உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கான டெலகிராம் பேஜ் இருக்கு அண்ட் வாட்ஸ்அப் பேஜ் இருக்கு. சோ அங்க போயிட்டு நம்மளுடைய சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்க நம்ம போடக்கூடிய ரீசன்ட் டைம்ல அமேசான் அண்ட் பிளிப்கார்ட், மிந்த்ரா, மீஷோ, ஜியோ இந்த மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆஃபர் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய டெலகிராம் சேனல்ல ஷோரா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இமீடியட்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா வரக்கூடிய நிறைய ஆஃபர் அப்டேட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்கலாம். லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய USB Type C to 3.5 mm ல வரக்கூடிய ஆடியோ ஜாக் கனெக்டர் தாங்க பார்க்க போறோம். எக்ஸாக்ட்டா சொல்லணும் அப்படின்னா இதுக்கு பேர் DAC ஹெட்போன் கன்வெர்ட்டர் அப்படின்ற ஒரு அடாப்டருங்க. இது நிறைய விதமான லேட்டஸ்டா வரக்கூடிய டிவைசஸ் கூட ரொம்ப ஈஸியாவே நம்ம இத பேர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஐபோன், சாம்சங்ல பார்த்தீங்கன்னா கேலக்ஸி மாடல் நம்ம வாங்கக்கூடிய ப்ராடக்ட் பிரைடட் கேபிளா இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே லைஃப் லாங் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஃபிளெக்சிபிலிட்டி அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா இருக்கும். நார்மல் PVC கேபிளா இருந்தது அப்படின்னா ரொம்ப ஈஸியாவே நம்ம அதிகமான டைம்ல யூஸ் பண்ற பட்சத்துல சைடுல அதே மாதிரி அந்த பாயிண்ட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா சீக்கிரமா டேமேஜ் வயர் ஆயிடுது. சோ இது மூலமா திரும்பவும் நம்ம ஒரு கேபிள் வாங்குற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும். இதை யூஸ் பண்ணி நம்ம கால் பேசிக்கலாம், மியூசிக் கேட்டுக்கலாம், கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். DAC மாதிரியான ஆப்ஷன்ஸுமே இதுல இருக்கு. அன்பிரேக்கபிளா வரக்கூடிய நைலான் பிரைடட் கேபிளா இதை கொண்டு வந்திருக்காங்க. கம்ப்ளீட்டா வரக்கூடிய டியூரபிள் டிசைனோடவே நம்மளுக்கு இந்த டேட்டா கேபிள்ஸ் எல்லாமே வருதுங்க. அலுமினியம் அலாய் ஷெல்லால இருக்கு. இது மைக்ரோஃபோனை சப்போர்ட் பண்றது மட்டும் இல்லாம லைன் கண்ட்ரோலுக்குமே இந்த ஒரு ப்ராடக்ட் அப்படிங்கிறது ஆப்டா இருக்கும். நம்ம இதை லேப்டாப் மாதிரியான டிவைசஸ்லயுமே தாராளமா பயன்படுத்திக்கலாம். டேப்லெட் மாதிரியான டிவைசஸ்லயுமே நம்மளால பயன்படுத்திக்க முடியும். மேக்ஸிமைஸ்டா இது பிளக் அண்ட் பிளே ஆப்ஷனோடவே நம்மளுக்கு இந்த ப்ராடக்ட் வந்துருது. சோ இதுல பாத்தீங்க அப்படின்னா பெஸ்டான ப்ராடக்ட்லாம் என்னென்ன இருக்கு அப்படிங்கறத ரொம்ப டீலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 8th பிளேஸ்ல ஹம்பிள் ஆடியோ அடாப்டர் பத்தி பார்க்க போறோம். Type C to 3.5 mm ஆடியோ ஜாக் அடாப்டர் மாடலா நம்மளுக்கு வருதுங்க. Type C ஹெட்போன் ஆக்ஸ் கன்வெர்ட்டர் மாடல். அட்வான்ஸ்டு DAC ஃபார் ஹை சவுண்ட் பில்ட் இன் ஹை குவாலிட்டியோட தராங்க. டியூரபிள் பிரைடட் அண்ட் டேங்கிள் ஃப்ரீ கேபிளாவும் வருதுங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 108 rupeesக்கு செல் பண்றாங்க. 9 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 30 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 7th பிளேஸ்ல Amkette ஆடியோ அடாப்டர் பத்தி பார்க்க போறோம். Type C to 3.5 mm ஆடியோ ஜாக் கனெக்டர் மாடலா வருதுங்க. DAC சிப்செட் வித் கேவ்லார் பிரைடட் கேபிளோட தராங்க. கம்பேட்டபிள் வித் iPhone 16, 15 சீரிஸ் இந்த மாதிரி எல்லா டிவைஸ் கூடவும் பேர் பண்ணிக்கலாம். பிரீமியம் அலுமினியம் பில்ட் பிளக் அண்ட் பிளே கனெக்டிவிட்டி ஆப்ஷனோட தராங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 109 rupeesக்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 400 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 6th பிளேஸ்ல Wayona ஆடியோ அடாப்டர் பத்தி பார்க்க போறோம். USB Type C to 3.5 mm கான ஃபீமேல் ஹெட்போன் ஜாக் மாடலா வருது. USB-C to aux ஆடியோ dongle கேபிள் கார்டாவும் தராங்க. நைலான் பிரைடட் USB-C DAC அடாப்டர் மாடலுங்க. சப்போர்ட் அப் டு 24 பிட் கான 96 kHz கான 16 பிட் 48 kHz கான ஆப்ஷனோட வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 349 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 47 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 5th பிளேஸ்ல Basesailor ஆடியோ அடாப்டர் பத்தி பார்க்க போறோம். Type C to 3.5 mm ஆடியோ ஜாக் கனெக்டரா வருது. ஹை ரெசல்யூஷன் ஆடியோ வித் பில்ட் இன் DAC அடாப்டரோட தராங்க. வைட் யூஸ் மோஸ்ட் USB-C ஸ்மார்ட் போன் அண்ட் டேப்லெட் யூஸ் பண்ணலாம். பில்ட் வித் பிரீமியம் அலுமினியம் ஹவுசிங்கோட வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 349 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 8630 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல டாக்டர் வாக்கு ஆடியோ அடாப்டர் பத்தி பார்க்க போறோம். Sonic Pro Type C to 3.5 mm கான ஜாக் ஆடியோ அடாப்டர் மாடலா வருது. DAC 24 பிட் 96 kHz கான 3.5 mm கனெக்ட் ஆக்ஸ் கேபிளோட தராங்க. ஹை குவாலிட்டி ஆடியோ பில்ட் இன் அட்வான்ஸ்டு DAC சிப்போட வருது. இன்டிகிரேட்டட் ஸ்மார்ட் சிப்செட் சப்போர்ட்டும் தராங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 379 rupeesக்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 90 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல Unbreakcable ஆடியோ அடாப்டர் பத்தி பார்க்க போறோம். Type C to 3.5 mm கான ஆடியோ ஜாக் கனெக்டர் கேபிள் அடிஷனலா எக்ஸ்ட்ரா டியூரபிலிட்டி அண்ட் டேங்கிள் ஃப்ரீனஸ் ஓட வருதுங்க. Does not require software driver etc. Comes with exclusive 5 year கான வாரண்டியும் தராங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 449 rupeesக்கு செல் பண்றாங்க. புது ப்ராடக்ட்னால ஸ்கோர் ரேட்டிங்ஸ் அண்ட் வெரிஃபை ரேட்டிங்ஸ் கிடையாது. 2nd பிளேஸ்ல Fedus 3.5 mm கான ஆடியோ அடாப்டர் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். USB Type C to 3.5 mm ஃபீமேல் ஹெட்போன் ஜாக் மாடலா வருது. aux to Type C ஆடியோ dangle கேபிள் கார்டாவும் கொடுக்குறாங்க. ஷார்ட் சர்க்யூட் ப்ரொடெக்ஷன் வித் டேங்கிள் ஃப்ரீயோட வருது. லைட் வெயிட் அண்ட் பிரைடட் கேபிள் மாடலாவும் தராங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 569 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 315 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு.
ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல Ugreen 3.5mm கான ஆடியோ ஜாக் அடாப்டர் பத்தி பார்க்க போறோம். டைப் சி டு ஹெட்போன் ஆக்ஸ் ஜாக் டாங்கல் 24 பிட் 96 kHz i5 DAC கேபிள் கார்டா வருது. நைலான் பிரைடட் USB-C DAC அடாப்டர். கார் ஆடியோ வீடியோ செல்போன் ஹெட்போன் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 1348 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 19,866 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்து இந்த ஆடியோ அடாப்டர்ஸ் கேபிள் எல்லாத்தையும் Flipkart Amazon தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கு லிங்க்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன். வேணும் அப்படினா ஆஃப் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்ல சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ் சனிகா விஜய் பாபா. See you, have a nice day.